ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போது சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 சிரப்பு காஃப் சிரப் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதனால் குழந்தைகள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எப்போ பூதாகரமாக வெடிச்சதுன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அதாவது ஹூன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அக்டோபர் 5ஆம் தேதி இந்த 4 சிரப்பு இது ப்ராப்ளமாக இருக்குது, இதனால தான் குழந்தைங்க இறந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுறாங்க. அதன் மேலே ஒரு பிளாக் மார்க் மாதிரி வைக்கிறாங்க. அதன் மீது விசாரணையை நடத்துகிறாங்க. இது ஆக்சுவலாக எப்போ நடந்ததுன்னா, இது ஜூலை மாதமே நடந்திருக்கு. இந்த சிறப்பு குடித்ததுனால 66 குழந்தைகள் கேம்பியான்ற நாட்டில், அதாவது ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற கேம்பியான்ற நாட்டில் இறந்துருக்குறாங்க. இது என்ன பாதிப்பு கொடுத்துருக்குன்னா, கிட்னி ஃபெயிலியரில் கிட்னி ப்ராப்ளத்தினால தொடர்ந்து அந்த சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிட்டு அந்த 66 குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக கேம்பியா அரசாங்கம் பார்த்திங்கன்னா, அந்த குழந்தைங்க இறந்த உடனே இந்த பேராசிட்டமல் சிரப்பையும் புரோமிதீசன் அப்படிங்கிற அந்த கண்டென்ட் இருக்கிற சிரப்பையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாடு ஃபுல்லாக ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த லேபு டெஸ்ட் பண்ணுறதுக்கான லேப் வசதி கிடையாது. அதாவது கேம்பியா இந்தியாவை விட ஒரு ஏழ்மையான கண்ட்ரி தான், நமக்கும் ஒரு ஏழ்மையான கண்ட்ரி தான் நம்ம விட. ஸோ அதனால் அவங்க வெளியில் கொடுத்து தான் டெஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த பிரச்சனையை எடுத்து அவங்க டெஸ்ட் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த சிறப்பில் இருக்கிற அதிகபட்சமான இந்த கெமிக்கல் கண்டென்ட் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த புதன்கிழமை 5ஆம் தேதி அக்டோபர் 5 இந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதையடுத்து ரீசெண்டாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு 2 நாடுகளுக்கு ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. அது இன்டர்நேஷ்னல் பிரச்சனையானதால இது கண்டிப்பாக விசாரிச்சே ஆகணும். ஏன்னா உயிர் சம்மந்தப்பட்டதுன்றதுனால கண்டிப்பாக இது விசாரிச்சே ஆகணும். கூட அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இது அந்த கம்பெனியோட பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம நாட்டோட பிரச்சனைங்கிறதுனால இந்திய அரசாங்கம் இப்போ ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதாவது நேஷ்னல் ஸ்டாண்டிங் கமிட்டியோட மெடிசன்ஸோட ஸ்டாண்டிங் கமிட்டியோட வைஸ் சேர்மன் YK குப்தா தலைமையில் இதற்கான குழு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க இது சம்மந்தமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கம்பெனி ஹரியானா மாநிலத்தில் சோனிபட்டுன்ற இருக்கிற இடத்துல இருக்குது. இந்த கம்பெனி பேர் மேடன் பார்மச்சுவல்ஸ். இங்கே தான் இந்த 4 சிரப்பை மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ அண்மையில் இந்த கம்பெனியை மொத்தமாக ப்ரொடக்ஷனே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ ஹரியானா கவர்மெண்ட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மத்திய அரசு அமைச்ச குழுவும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் அவங்களும் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இப்போ ரீசெண்டாக இது சம்மந்தமாக இருக்கிற நியூஸ் என்னென்னா, அங்கே கிட்டத்தட்ட ஒரு 12 விதமான வயலேஷன்ஸ் அந்த கம்பெனி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. அது தொடர்ந்து நம்ம விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பிரச்சனையோட ஒரு சுருக்கமான எக்ஸ்ப்ளனேஷன். இப்போது நம்ம இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுடவும் முடியாது. இதை நம்ம பெருசாக்கியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா போன உயிர் தான். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ நம்மளே பார்த்துருப்போம், நிறைய பேர் அவங்களாவே மெடிக்கல் ஷாப்லாம் போயிட்டு காஃப் சிரப் வாங்குறது, அவங்களே இந்த பிரச்சனை இருக்குது, சளி இருக்குது, இருமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வாங்குறாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ரெண்டாவது, இதை கைட் பண்ணுறதுக்கு ப்ராப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் மக்களுக்கு இல்லை. மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை எடுத்துன்னு போய் சேர்க்கறது இல்லை அப்படின்னு. நம்ம இந்தியாவிலே இந்த பிரச்சனை இருக்கும்போது காம்பியா இந்தியாவை விட ஒரு ஏழ்மையான நாடுன்னா அப்போ அங்கே எப்படி இருக்குன்றதை நம்ம யோசித்து பார்க்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் கிராமத்திலே பார்த்திங்கன்னா நமக்கு மருத்துவ வசதியெல்லாம் இருக்காது, கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா. ஸோ அங்கே 24 மணி நேரமும் அரசு மருத்துவ வசதி நமக்கு அட்லீஸ்ட் ஒரு கிளினிக்கு இல்லை இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு காஃப் சிரப் அந்த மாதிரி கொடுக்கறதுக்காகவாது இருந்ததுன்னா நம்ம நம்பிக்கையாக அங்கே போய் வாங்கலாம். மக்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக நகரங்களில் தான் இருக்கும். கிராமத்து பக்கம் அந்த அளவுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், இப்போ இங்கே சொல்லணும்னா ஆரம்ப சுகாதார நிலையம்னு சொல்லலாம். ஸோ அது 24 மணி நேரம் இயங்கினா அங்கே அடிப்படை மருந்துகள் நமக்கு எப்போவுமே இருந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை தடுக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக சொல்கிறோம். ஸோ இது மாதிரி அடிப்படை மருத்துவ வசதிகளை கிராமங்கள் முதல் கொண்டு அரசாங்கம் செய்யணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், மருத்துவ வசதிகள் அருகாமையில் இருக்கிற அரசு அலுவலகங்களில் மக்கள் ஒரு கோரிக்கையாக போயிட்டு கொடுக்கணும். அதை முறையாக அந்த அலுவலர்கள் அமல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமாக ஒரு கோரிக்கை மூலமாக கேட்குறோம். இதை முறையாக அமல்படுத்தணும் அப்படிங்கிறத அரசாங்கத்துக்கும் கோரிக்கையாக வைக்கிறோம். தொடர்ந்து அன்றாட நிகழ்வுகளிடம் வீடியோ மூலமாக சந்திப்போம்.
தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.